வெற்றி வேர்க்கை. சிறியோர் செய்த சிறு பிழை எல்லாம் பெரியோர் ஆயின் பொறுப்பது கடனே. சிறியவர்கள் செய்யும் சிறு சிறு பிழைகளை எல்லாம் பெரியவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். சிறியோர் பெரும்பிழை செய்தனர் ஆயின் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. சிறியோர் செய்யும் பிழைகள் பெரிதாக இருந்தால் பெரியோர்கள் அதை பொறுத்து கொள்ளல் அரிது. 100 ஆண்டு பழகினும் மூர்க்கர் கேண்மை நீர்க்குள் பாசி போல் வேர் கொள்ளாதே. 100 ஆண்டுகள் பழகி இருந்தாலும் முரடர்களின் நட்பு நிலைக்காது. அது நீரில் இருக்கும் பாசி போல் வேறு ஊன்றாது. ஒரு நாள் பழகினும் பெரியோர் கேண்மை இருநிலம் பிளக்க வேர் வீழ்க்குமே. ஒரு நாள் பழகி இருந்தாலும் பெரியோரின் நட்பு நிலத்தை பிளந்து செல்லும் வேர் போல ஊன்றிடும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது கல்வி கற்பதே நல்லது. கல்லா ஒருவன் குலநலம் பேசுதல் நெல்லினுள் பிறந்த பதராகுமே. கல்வி அறிவில்லாத ஒருவன் தன் குலப்பெருமை பேசுவது நெல்லுக்கு நடுவே தோன்றும் குப்பை செடி போன்றது. நாற்பால் குலத்தின் மேற்பால் ஒருவன் கற்றிலன் ஆயின் கீழ் இருப்பவனே. 4 வர்ணங்களில் மேல் வர்ணத்தவனான ஒருவன் கல்லாதவனாக இருந்தால் அவன் கடையனே. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியிற் கற்றோரை மேல் வருக என்பர். கற்றவர்கள் எந்த குடியில் பிறந்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களை மற்ற கற்றவர்கள் மேலே வரவைத்து ஏற்றுக்கொள்வார்கள். அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும், அறிஞனை அரசனும் விரும்புவான். அச்சம் உள்ளடக்கி அறிவு அகத்தில்லா கொச்சை மக்களை பெறுதலன் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருக்கை நன்றே. பயந்தாங்கோழியான அறிவில்லாத உபயோகமற்ற பிள்ளைகளை பெறுவதை விட ஒரு குடும்பம் சந்ததியே இல்லாமல் இருப்பதே மேல். யானைக்கு இல்லை தானமும் தர்மமும், நீளமான கையிருந்தும் யானை தான தர்மம் செய்வதில்லை. பூனைக்கு இல்லை தவமும் தயையும், கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் பூனை தவமும் தயையும் கொள்வதில்லை. ஞானிக்கில்லை இன்பமும் துன்பமும், மையறி உள்ளோருக்கு இன்ப துன்பங்கள் இல்லை. சிதலைக்கு இல்லை செல்வமும் செருக்கும், செல்வத்திலும் சுவடிகளிலும் இருந்தாலும் கரையானுக்கு அதனால் பண வசதியும் கர்வமும் இல்லை. அது இரண்டையுமே அழித்துவிடும். முதலைக்கு இல்லை நீத்தும் நிலையும், ஓட்டமோ நிலைத்ததோ. முதலைக்கு எல்லா நீரும் ஒன்றுதான், எங்கும் அது மூர்க்கமாகவே இருக்கும். அச்சமும் நாணமும் அறிவு எல்லோருக்கு இல்லை. கல்லார்க்கு எதை பற்றியும் பயமோ வெட்கமோ இல்லை. நாளும் கிழமையும் நல்லிந்தோருக்கு இல்லை. வசதி இல்லாதவர்க்கு எல்லா நாளும் ஒன்றுதான். கேளும் கிளையும் கெட்டோருக்கு இல்லை. கெட்டவர்களுக்கு நட்பும் சுற்றமும் இல்லை. உடைமையும் வறுமையும் ஒரு வழி நில்லாம். செல்வமும் வறுமையும் ஓரிடத்திலேயே இருக்காது. குடை நிழலில் இருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்து ஓர் ஊர் நன்னினும் நன்னுவர். யானை மீது அமர்ந்து வெண்கொற்ற குடையின் கீழ் சென்றோரும் பிழைப்புக்காக வேற்றூருக்கு தள்ளாடி நடந்தே செல்ல நேரிடும். சிறப்பும் செல்வமும் பெருமையும் உடையோர் அறக்கூழ் சாலை அடையினும் அடைவர். சிறப்பும் செல்வமும் பெருமையும் உள்ளவர்களும் உணவிற்கு தர்ம சத்திரத்தை அடையும் காலம் வரலாம். அறத்திடு பிச்சை கூவி இறப்போர் அரசோடு இருந்து அரசாளினும் ஆளுவர். பிறர் தர்மத்திற்காக இடும் பிச்சையை கேட்டு வாங்கி உண்போரும் அரசராகும் காலம் வரும். குன்று அத்தனை இருநிதியை படைத்தோர் அன்றே பகலே அழியினும் அழிவர். இரு பெரும் மலை அளவு செல்வம் உள்ளவர்களும் ஒரே பகலில் அழிந்தாலும் அழிந்து விடுவர்.
எழுநிலை மாடம் கால் சாய்ந்துக்கு கழுதை மேய்ப்பால் ஆயினும் ஆகும். 7 அடுக்கு மாட மாளிகையும் அடியோடு சாய்ந்து கழுதை மேயும் பால் நிலமானாலும் ஆகும். பெற்றமும் கழுதையும் மேய்ந்த அப்பால் பொற்றொடி மகளிரும் மைந்தரும் கூடி நெற்பொழி நெடுநகர் ஆயினும் ஆகும். காளை மாடும் கழுதையும் மேய்ந்து கொண்டிருந்த பால் நிலமும் பொன் வளையல்கள் அணிந்த மகளிரும் ஆண்களும் கூடி வாழும் நெற்குவியல் மிக்க பெரு நகரமானாலும் ஆகலாம். மன அணி அணிந்த மகளிர் ஆங்கே பின அணி அணிந்து தம் கொழுநரை தழி உடுத்த ஆடை கோடியாக முடிந்த கூந்தல் விரிப்பினும் விரிப்பர். கல்யாண ஆடை அணிந்த மகளிரும் அன்றே அதே ஆடை கோடி ஆடையாக விதவை கோலம் பூண்டு தன் கணவனை தழுவி முடிந்த கூந்தலை விரித்து அழுதாலும் அழுவர். எல்லோர் இறப்பதும் இயல்பே இயல்பே, இல்லாதவர் பிச்சை கேட்பது இயற்கையே. இறந்தோருக்கு ஈவதும் உடையோர் கடனே, இல்லையென்று பிச்சை எடுப்பவர்க்கு பிச்சையிடுவது செல்வம் உடையவருக்கு கடமையே. நல்ல ஞாலமும் வானமும் பெரினும் எல்லாம் இல்லை இல்லோருக்கே. பூமியும் வானும் அடைந்தாலும் மனையாள் இல்லாதவர் ஒன்றும் இல்லாதவரே. தருக்கன் யானை தான் பெரிது ஆயினும் சிறுக்கண் மூங்கில் கோர்க்கு அஞ்சுமே. அச்சமில்லாத பெரிய யானையும் சிறு கணுக்களை உடைய மூங்கில் கோலுக்கு அஞ்சும். நன்றி.